நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழக்கமாக வந்துருக்கும். அதாவது உங்கள் பிசியில் லேப்டாப் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் உள்ள காலியான இடத்துக்கு போயிட்டு கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணுற அந்த ஒரு பழக்கம். ஸோ எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போயிட்டு கேட்டால் 2 விஷயம் சொல்லுவாங்க மோஸ்ட்லி. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங் ஆகுது, அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்படி பண்ணால் எனக்கு பிசியில் லேப்டாப் ஃபாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே இப்படி கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணுறதுனால பையன் உங்களுக்கு பிசியில் லேப்டாப் ஃபாஸ்ட் ஆகுமா அப்படின்னா எதுக்கு இது பண்ணுறோம்? ஸோ அதை பார்த்தா எங்கள் வீடு நம்ம பார்க்குறோம். நீங்கள் பார்த்து இது எக்ஸ்பிலிட்டியாக நாங்களும் சொல்லுவாங்க. நீங்கள் எடுக்கல போகலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ அவங்களால ரொம்ப நேரம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா சிம்பிளாக சொல்லிடுறாங்க. இந்த கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணுற மெத்தட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசி லேப்டாப் ஃபாஸ்ட்டு ஆகாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா அது ஃபாஸ்ட் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஸோ அப்படி ரெஃப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா அது ஒன்றும் உங்களோட சிபியோட பவர் அதிகப்படுத்த போகிறதில்ல, அப்படின்னா உங்களோட ஜிபியோட பவர் அதிகப்படுத்த போகிறதில்ல, ஏன் உங்களோட ரேமோட பவரும் பார்த்து அதிகப்படுத்த போகிறதில்ல. சும்மா எப்படி சொல்ல அந்த ஒரு ரெஃப்ரெஷுங்கிறது உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்த வகையிலுமே ஏற்றாது எனக்கு தெரிஞ்ச வரைக்குமாவது. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ்க்கும் அந்த ரெஃப்ரெஷ்க்கும் வந்து எந்த சம்மந்தமே இல்லை. ஆனால் எதுக்கு இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்? மோஸ்ட்லி இப்போ உங்களோட டெஸ்க்டாப்ஸில் நீங்கள் பண்ணுறத வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது தான். அதாவது இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் இங்கே ஃபைல்ஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, அங்கே ஃபைல்ஸ்ன்னு சொன்னால் அப்படின்னா ஃபைல்ஸ் ஃபோல்டர்ஸ் ரெண்டுமே தான் சொல்லுவாரேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபைல் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதாவது டெலிட் பண்ணுறீங்க அப்படின்னா ரீநேம் பண்ணுறீங்க அப்படின்னா அதாவது காப்பி பண்ணுறீங்க அப்படின்னா மூவ் பண்ணுறீங்க, அதாவது கட் பண்ணுறீங்க அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா உங்கள் டெஸ்க்டாப்பில் நீங்கள் மாற்றிருங்களா அந்த ஃபைலை. அதுக்கான வித்தியாசத்தை உங்கள் டெஸ்க்டாப்பில் தெரிய வைக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெஃப்ரெஷ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ எப்படி சொல்லி இந்த டெஸ்க்டாப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி உங்களோட சி டிரைவில் இருக்கிற ஃபோல்டர். ஸோ உங்கள் சி டிரைவ் போய்ட்டு யூசர்ஸில் உங்கள் பிசியில் லேப்டாப் பூட் ஆகும்போது பேர் வரும் இல்லையா, அதாவது உங்கள் யூசர் நேம் வரும் இல்லையா. ஸோ அந்த யூசர்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா அந்த பேர் வந்து இருக்கும். ஸோ அது உள்ளே போனீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த டெஸ்க்டாப்பில் போனீங்க அப்படின்னா உங்களோட ஆக்சுவல் டெஸ்க்டாப்பில் என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ அந்த எல்லா ஃபைலு ஃபோல்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இந்த டெஸ்க்டாப்பில் எதாவது பண்ணுறீங்க எதாவது மாற்றுறீங்க அப்படின்னா அது உள்ளே இருக்கிற ஃபோல்டரையும் அஃபெக்ட் பண்ணும். அந்த ஃபோல்டரை நீங்கள் எதாவது பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட ஆக்சுவல் டெஸ்க்டாப்பையும் அதுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ இப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபைல் எல்லாம் ஃபோல்டருக்கு ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னு வரும்போது அந்த மாற்றத்தை வந்து உங்கள் டெஸ்க்டாப்பில் எப்படி சொல்ல அப்பியர் பண்ணி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல அந்த ரெஃப்ரெஷ் ஆப்ஷனும் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து இப்போ கேட்பீங்க, அதாவது நான் என் டெஸ்க்டாப்பில் ஏதாவது ஃபைல் ஃபோல்டர் ஏதாவது கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து அதை கிரியேட் ஆகிடுச்சா அப்படிங்கிறதுக்காக ரெஃப்ரெஷ் பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மைக்ரோசாஃப்ட் தான் உங்களோட விண்டோஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாத்தையும் போய் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களோட டெஸ்க்டாப்பில் தான் மாற்றினீங்க அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை போய் ரெஃப்ரெஷ் ஆகும். அதை நீங்கள் இந்த கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் கொடுக்குறீங்களாக. ஸோ அது போய் விண்டோஸ் போய் ஆட்டோமேட்டிக்காக பண்ணணும். சரி அதான் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுது அப்படின்னா நான் என்ன ரெஃப்ரெஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஃப்ரெஷ் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னா அது எப்படி சொல்ல கொஞ்சம் ரெஸ்பான்சிவாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களா போய்ட்டு மேலே ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கலாம். சிம்பிளாக சொன்னோம்னா உங்கள் டெஸ்க்டாப்பில் செய்கிற மாற்றங்களை நீங்கள் பார்க்கறதுக்கு அந்த ரெஃப்ரெஷ் ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்டோடைய விண்டோஸ் ஓஎஸ்லேயே டிஃபால்ட் ஆப்ஷன் தந்துருப்பாங்க. அதாவது அதுவாக பார்த்து ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி. அது சில நேரம் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற போது நீங்களா மேலே போய்ட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொல்லணும் இதோட வேலையாக அவ்வளோதாங்க. அதாவது உங்கள் டெஸ்க்டாப்பில் நீங்கள் செய்கிற சேஞ்சஸ் வந்து பார்க்குறது தான் அந்த ரெஃப்ரெஷ் யூஸ் பண்ணுறோம். அதை எப்படிங்க சொல்ல மேனுவலாக யூஸ் பண்ணுறது வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மேனுவலாக யூஸ் பண்ணுவோம். மற்றபடி நீங்கள் அதை கண்டு கூட வேணாம் அப்படின்னா சொல்லலாம். ஸோ ஓவராலாக அந்த ரெஃப்ரெஷோட வேலையை இவ்வளோதாங்க. தெரிஞ்சு இது ரொம்ப சின்ன வீடியோ போயிடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனல் சின்ன வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அப்படி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஓரளவு சொல்லணும் அப்படின்னா அந்த ரெஃப்ரெஷோட வேலையை இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே அதுக்கு எந்த ஒரு வேலையும் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் இவ்வளோ நாளாக இந்த ரெஃப்ரெஷ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதனால உங்கள் பிசியில் லேப்டாப்போட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னு பார்க்குறீங்க. அப்படி இல்லைனா இந்த ரெஃப்ரெஷ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஸோ அதாங்க ஓரளவு ரெஃப்ரெஷ்னா அவ்வளோதாங்க. இதுவே நான் பேசுறது அப்படின்னு சொல்லி தெரியலையே. ஓகே வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன். அதாங்க நீங்கள் இந்த வீடியோ லைக் போட்டிங்க அப்படின்னா யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க போல். அப்போ தான் அந்த அல்காரிதத்துக்கு வந்து வீடியோ பிடிக்கும் போல். ஸோ ஆனால் இது மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது எப்படி சொல்ல இந்த ரெஃப்ரெஷ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லேப்டாப்போட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அம்மாட்டம் பதினெட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கான் சொல்லி அழுத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது எக்ஸ்பிலிட்டி அண்ட் நாங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.